विरयेत् नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तम श्लोके भक्ति भवति नैष्टिकी ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेय शलाकया तस्मैरुन्मीतं येन तस्मै गुरुवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकलामह्यं स्वभावितं हे कृष्णा कर्ण सिन्धो दीन बन्धो जगद्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये पांचकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा वंदेहम அது சொல்லிடுவாங்க. वंदेहम गुरोः श्रीयता पदकमलं श्रीकुरून् वैष्णवां च स्वरूपं चाक्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सह कनललिता श्री विशाखान्वितां च हे कृष्णा कर्ण सिन्धो दीन बंधो जगत्पदे गोपेशा गोपिका कांता राधा कांता नमस्तुते नमो महावरण्याय कृष्ण प्रेमा प्रदायने कृष्णाय कृष्ण चैतन्य नामे गौरविचे नमः गुरुवे गौरसंत्राय राधिकायै तदालये श्री कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा ओम सचित। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। சரி, தேவநாமம் கங்கம் 2 அத்தியாயம் 10 பதம் 44. இந்த அத்தியாயம் பாத்தீங்கன்னா 10வது அத்தியாயம். இந்த கந்தத்துல கடைசி அத்தியாயம் இது. கடைசி இது. இந்த அத்தியாயத்துல நிறைய சிறப்பு நிறைய விஷயங்கள் கொடுக்குறாரு. போன 9வது 8வது 7வது இந்த 3த்துலயும் பாத்தீங்கன்னா அவங்க முனிகள் எல்லாமே கேள்வியாக கேட்டு இருக்காங்க. அந்த கேள்விக்கு பதில் இங்க ரொம்ப அழகா இந்த 10லயும் 9லயும் கொடுக்குறாங்க. கோசாமி ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்துருக்காரு. பகவானுடைய படைப்புகள், இயற்கையோட செயல்பாடு, அதோட கடமை என்ன, சூரியன் அவருடைய கடமை என்ன செய்யறார், சந்திரனோட கடமை என்ன செய்யறாங்க, எல்லா தேவரோட கடமை என்ன, என்னுடைய கடமை என்ன அப்படின்றார், பக்தரோட கடமை என்ன அப்படின்றது விளக்கி கொடுத்துன்னு வர்றாரு. இந்த 44வது பதம் பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். படிப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகம் யாராவது படிக்கிறீங்க? பகவான் பகவத்தமக நேத்தம் பாவனேகி பரம் திருஷ்டம் அர்ஹந்தி சூரையக. மொழிபெயர்ப்பு. சிறந்த ஆன்மீகிகள் பரமபுருஷ பகவானின் செயல்களை இவ்வாறு விவரிக்கின்றனர். ஆனால் தூய பக்தர்கள் இந்த அம்சங்களை விட அதிக பெருமை வாய்ந்த விஷயங்களை பகவானில் காணும் தகுதியுடையவர்கள் ஆவர். பொருளுரை. பகவான் தமது வெவ்வேறு சக்திகளின் ஜட தோற்றங்களை படைப்பவரும் அழிப்பவரும் மட்டுமல்ல, அவருக்கு இன்ப ஆற்றல் இருப்பதால் அவர் சாதாரண சிருஷ்டிகர்த்தாவையும் அழிப்பவரையும் விட இன்னும் உயர்ந்தவர் ஆவார். பகவானின் ஆனந்தமயமான இந்த அம்சம் தூய பக்தர்களால் மட்டுமே அறியப்படுகிறது. அருவவாதி பகவானின் எங்கும் பறந்துள்ள ஆதிக்க சக்தியை அறிவதில் திருப்தி அடைகிறான். இது பிரம்மத்தை உணர்ந்த நிலை என்று அழைக்கப்படுகிறது. அருவவாதியை விட உயர்ந்தவராக இருப்பவர் நமது இதயத்தில் பரமாத்மாவாக அமர்ந்திருக்கும் பகவானை காணும் யோகியாவார். பரமாத்மா பகவானின் பூர்த்தியாகாத தோற்றமாகும். ஆனால் பக்தி தொண்டில் உண்மையான அன்பு பரிமாற்றத்தின் மூலமாக பகவானின் நேரடியான ஆனந்தமயமான ஆற்றலில் பங்கேற்கும் தூய பக்தர்களும் உள்ளனர். பகவான் வைகுண்ட லோகங்கள் என்றழைக்கப்படும் தமது வசிப்பிடத்தில் எப்பொழுதும் தமது சகாக்களுடன் வாழ்கிறார். அங்கு அவர் தமது தூய பக்தர்களால் எவ்வாறு உன்னதமான மனநிலைகளில் செய்யப்படும் உன்னதமான அன்பு தொண்டுகளை அனுபவிக்கிறார்.
இவ்வாறாக பகவானின் தூய பக்தர்கள் ஜட படைப்பின் பொழுது அத்தகைய பக்தி தொண்டை மேற்கொண்டு பகவானின் ராஜ்யத்தினுள் பிரவேசிப்பதற்குரிய தகுதிகளை ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக படைப்பை முழுமையாக பயன்படுத்திக் கொள்கின்றனர். பகவத்கீதை 18.85 இதை உறுதி செய்கிறது. பக்தயா மாம் அபிஜானாதி யாவான் எஸ் சாஸ்மி தத்வதக ததோ மாம் தத்வத்தோ ஞாத்வா விசதே தத் அனந்தரம். தூய பக்தி தொண்டை விருத்தி செய்து கொள்வதால் பகவானை உள்ளவாறு அறிய முடியும். இவ்வாறாக பகவானின் உண்மையான தொண்டில் பயிற்சி பெற்று பல்வேறு திறமைகளுக்கு ஏற்ப அவரது நேரடியான சவகாசத்தினுள் நுழைய பக்தர் அனுமதிக்கப்படுகிறார். பகவானுடனான மிக உயர்ந்த சகவாசம் கோலோக விருந்தாவன லோகத்தில் மட்டுமே காணப்படுகிறது. அங்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கோபியர்களுடனும் அவருக்கு பிரியமான சுரபி பசுக்களுடனும் லீலைகளை அனுபவிக்கிறார். ஸ்ரீ கிருஷ்ணரின் இந்த உன்னதமான பூமியை பற்றிய ஒரு விளக்கம் பிரம்ம சம்ஹிதையில் கூறப்பட்டுள்ளது. இந்நூல் இவ்விஷயத்தில் மிக மிக அதிகாரபூர்வமான இலக்கியமாக பகவான் ஸ்ரீ சைத்தன்யரால் கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இதேதான் 18ல 55 பகவத்கீதையோடைய சாராம்சம் இதுல கொடுத்துருக்காரு. அது ஒரு கதை நம்ம முன்னாடியே படிச்சிட்டோம். அந்த இதுல படிச்சோம். அதாவது ஒரு இடைய குல சிறுவர்களாக எப்படி பகவானுக்கு பக்தி கொடுத்தாங்க, எப்படியா ஒரு தர்ம பத்தினிகள் எப்படின்னு சொன்னா அந்த கதை ரொம்ப ஆப்டா நமக்கு எல்லாம் புரிஞ்சுக்கோம். சரிங்களா? இதுல என்ன சொல்ல வரேன்னா, சிறந்த ஆன்மீகிகள் பரமபுருஷ பகவானின் செயல்களை இவ்வாறு விரிவிக்கின்றனர், அதை விரிவாக்கணும். ஆனால் தூய பக்தர்கள் இந்த அம்சங்களை விட அதிக பெருமை வாய்ந்த விஷயங்களை பகவானின் காணும் தகுதி உடையவர்கள். பகவானுடைய பக்தர்கள், தூய பக்தர்கள் இந்த அம்சங்களை விட எந்த அம்சங்கள், அது சாதாரண ஒரு பக்தர், ஆன்மீகவாதிகள், அந்த செயலை விளக்குறவங்க, அது உபதேசம் பண்றவங்க, அவங்களை விட சிறந்த பக்தர்கள், அவங்களோட சிறந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆத்ம தத்துவத்தை உணர்ந்து, இந்த சாங்கிய தத்துவத்தை உணர்ந்து, இந்த எல்லா விதமான அஷ்டாங்க யோகம் என்ன, ஞான யோகம்னா என்ன, நிஷ்காம கர்ம யோகனம் என்ன, சகாம கர்ம யோகம்னா என்ன தெரிஞ்சு அந்த பக்தியை முழுமையா கொடுக்குறான் பாருங்களேன், அவன் தான் உண்மையான பக்தன் அப்படின்றார். ஆனா அதை விட இன்னொரு சிறப்பு ஒண்ணு சொல்றாரு பகவான். இந்த பதம் மூலியமா நமக்கு சில பிரபுபாதா விளக்குறார். ஒரு பக்தன் எப்படி இருக்கணும் அப்படின்றார். அதே மாதிரி ஒரு கர்மிகள் பணத்துக்காக சுகத்துக்காக ஓடுவாங்க. பக்தியை ஊறுகாய் மாதிரி கொடுத்துப்பாங்க. ஒரு இவ்வளவு பெரிய இலை இருக்கும், அவ்வளவு பதார்த்தங்கள்ல இருக்கும், அந்த ஊறுகாய் எப்படி தொழிலும் வைப்பாங்க இல்லையா, கொஞ்சம் போல வைப்பாங்க. அதே மாதிரிதான் இருப்பாங்க பக்தியை, இந்த கர்மிகள் அப்படிதான் இருப்பாங்க. அதே ஒரு சுயநலத்துக்காகவும் இருப்பாங்க. சுயநலத்துக்காகவும் பக்திய போவாங்க. கோயில போனா பகவான் கிட்ட போய் முறையிடுறது, இது சரியில்லை, அது சரியில்லை, இது கூட அதை கொடுன்னு போய் முறையிடுறது. ஸோ அவங்க கருமியோட செயல்பாடு. இதுல ஒரு சின்ன ஒரு கதை ஒண்ணு பார்த்தோம் பாருங்களேன். என்ன கதைன்னு பாத்தீங்கன்னா, ஒரு திருடன், அந்த திருடன் என்ன பண்றான், எங்க இந்த ஊர்ல வருமானமே கிடைக்கல, எல்லாருமே வசதி கம்மியா இருக்கிறாங்க, அதனால இங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 திருடங்க பேசிக்கிறாங்க. சரி, கொஞ்சம் பிருந்தாவனத்துல நிறைய செல்வந்தர்கள்லாம் இருக்கிறாங்க, நிறைய பணம் நிறைய கிடக்கு, நகைகள்லாம் நிறைய கிடக்கு, இங்க போய் நம்ம திருடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தாவனம் போறாங்க. பிருந்தாவனத்துல போகும்போது பாத்தீங்கன்னா, அப்போ ஒரு நகர் வழியா ஒரு திருடம் போயிட்டு இருக்கார். அப்போ ஒரு ரோடு வழியா போகும்போது ஒரு ஆளுகிட்ட கேட்கிறேன், இங்க கிருஷ்ணர்னு ஒருத்தர் இருக்கிறாராமே, அவர் வீடு எங்க அப்படின்னு. ஏன் கேட்கிற அப்படின்னு. இல்ல, அவரை பார்க்கணும் அப்படின்னு. ஏன் அவரை பார்க்கணும்னு கேட்கிற அப்படின்னு. இல்ல, அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒரு ஒரு அவரும் விளக்கிக்கிறார். ஏன்னா வெளியூர்கார, நீ ஏன் இந்த மாதிரி கேட்கிறேன்னு தெரியல, இருந்தாலும் நீ பகவானை தரிசிக்கணும்னு நினைக்கிற, கிருஷ்ண பரமாத்மா தரிசின்னு நினைக்கிற, அது உத்தமமான செயல் தான். சரி, அவங்க தெரு அட்ரஸ் சொல்றாரு, அந்த அட்ரஸ்ல போன உடனே போய் பாக்குறாரு. அப்போ பகவானை பார்த்த உடனே ஒரு ஒண்ணுமே புரியல அவரு, அந்த திருடனுக்கு. பார்த்தா அவர் உடம்புல நகைகள்லாம் பாக்குறாரு. அவர் காலில் போட்டுக்கிற சலங்கு, அதாவது இந்த கொலுசு, அவர் உடல்ல போட்டிருக்கிற நகைகள், இதெல்லாம் பாக்குறாரு. பார்த்துக்கிட்டு, ஆஹா,
எவ்வளவு நிறைய நகைகள் இருக்கு. இந்த நகையை திருடுனா நமக்கு ஏகப்பட்ட பணம் ஒரு கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, நகை திருட போறார். அவர்கிட்ட பகவான் கிட்ட போறார். அப்போ பகவான் என்ன சொல்றாரு, யாரப்பா, என்னப்பா வந்திருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்றாரு. இல்ல, உங்களை பார்க்க வந்தேன், அதான் பார்த்துட்டு பேசிட்டு போலான்னு வந்தேன். இல்லையே, வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்திருக்க மாதிரி இருக்க, என்ன விஷயம் சொல்லு அப்படின்றாரு பகவான். ஏன்னா பகவானுக்கு தெரிஞ்சிடுச்சு இவன் இப்ப திருடதான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி. சரி, உனக்கு என்ன வேணும்ன்றது எனக்கு தெரியுது, ஆனா உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், அந்த சான்ஸை நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்றார். என்ன சொல்லுங்க, நான் செய்யறேன். அதாவது இந்த ஊர்ல நிறைய பக்தர்கள் இருக்காங்க, கோபர்கள் இருக்காங்க, கோபிகள் இருக்காங்க. அங்க போய் நீ வந்து உன்னுடைய கைவரிசை காட்டு அப்படின்றாரு. அப்ப உடனே என்ன பண்றாரு, இந்த திருடன் என்ன பண்றாரு, சரி எனக்கே போட்டி வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கோபர்கள் வீட்டுக்கு எல்லாம் போறாரு. கோபி வீட்டுக்கு போறாரு. போனா அங்க போனா, ஏன்னா பகவானுடைய கோபர்கள் வந்து பகவானுடைய பயங்கரமான ஆளுங்க அவங்க கோபர்கள். ஏன்னா பகவானுடைய அம்சம் இல்லையா, கோபர்கள் எல்லாமே பகவானுடைய பக்தர்கள், எல்லாமே பகவானுடைய அம்சம் இல்லையா. அதனால இவன் திருடன் வரான்னு தெரிஞ்ச உடனே அவங்க ரொம்ப சாதுரியமா இருந்து அத ஒரு பொருளையும் அவன் கையில கிடைக்காத மாதிரி அவங்க பண்ணிடுறாங்க. திருப்பியும் அந்த திருடன் பகவான் கிட்ட வரான். பகவானே, நான் வந்து போய் பார்த்தேன், பார்த்தா யாருமே வந்து எனக்கு, அதாவது என்னுடைய தொழிலுக்கு போட்டியாவே இருக்கிறாங்க எல்லாருமே, அந்த மாதிரி அவங்க செயல்பாடு இருக்கு, ஒரு பொருளும் எனக்கு கிடைக்கல பகவானே அப்படின்னு. அப்படியா, சரி, ஓகே, அப்ப உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. உங்க உடல்ல இருக்கிற நகைகளை கொடுத்தாவே போதும், நான் எடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு. ஆஹா, என்ன மாதிரி பக்தனா இருக்கான். சரி, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ அப்படின்றாரு. அவர் நின்று தான் இருக்கிறாரு பகவான். அந்த காலில் இருக்கிற கொலுசை கழட்ட பாக்குறான், கழட்ட முடியல. அவரு காதுல போட்டுற குண்டலத்தை பூச்சி இழுக்கிறான், அதுவும் இழுக்க முடியல. எதுவுமே வரமாட்டேங்குது. பகவானே, ஏன் பகவானே அந்த எதுவுமே என்னால எடுக்க முடியலையே அப்படின்னு. உனக்கு அது வரணும்னா நீ என்ன மனதால நினை, மனதால நினை, பற்றற்ற தன்மையா நினை, உனக்கு எல்லா விதமான ஐஸ்வர்யமும் கிடைக்கும். என்னுடைய உடல்ல இருக்கிறது எல்லாமே உனக்கு தான் சொந்தம் அப்படின்ற. அப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னு குலசேகர ஆழ்வார் பண்ற மாதிரி பகவான் அவர் சொல்ற பக்தி கொடுக்கணும். அந்த தன்மையில சொல்ற குலசேகர ஆழ்வார் அதுக்கப்புறமா வந்தாரு, அவதாரம் கொடுத்தாரு. அந்த தன்மையில சொல்ற திருடங்கிட்ட அந்த மாதிரி நீ பக்தி கொடுக்கணும் அப்படின்னு, முழு நேரம் பக்தி கொடு அப்படின்ற. இதுதானே நான் முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ற, திருடம் போய் பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுக்குறான். முழு நேரம் பக்தி, அனனையா பக்தி கொடுக்குறான். ஆனா பயிற்சி பண்ண அவனுக்கு வரும்ன்றத பகவான் சொல்லி கொடுத்ததுனால முதல்ல கடினமா இருந்தது. ஒரு நாள் கடினம், 2 நாள் கடினம், 3 நாள் கடினமா இருந்தது. படிப்படியா கடைசியில முழு நேரம் பக்தி ஆயிட்டான். அப்போ பகவான் கிட்ட திருப்பி போறான். அந்த நகையை எடுக்கதான் போறான். திரும்பவும் அந்த நகையை எடுக்கதான் போறாரு. போன உடனே அவர் கொலுசு எல்லாம் முதல்ல பாதத்துல உள்ள கொலுசை கை வைக்கிறாரு. அந்த கொலுசு அவன் கை வைக்கும் போது கையில வந்துடுச்சு. அதை கொலுசை போய் கை வைக்க போறாரு, கை வேணா அதே கையில கிடந்து வந்துடுது. அவர் உடம்புல தோடுற இளநகி அவர் கையில வந்துடுது. ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாரு. அப்ப உடனே பகவான் சொல்றாரு, என்ன பகவானே, உன்னை தொட்டே உடனே எல்லாமே வந்துச்சு, நினைச்சேன் அப்படி வந்துச்சு. என்ன, நீ என்னுடைய பக்தன் இல்லையா? என்னுடைய பக்தன் என்னைக்குமே நீதி தவற மாட்டான், அவன் கடமையிலிருந்து என்னைக்குமே தவற மாட்டான். ஆனா உன்னுடைய கடமை என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு முழு நேரம் பக்தி கொடுத்துட்டு இருக்க, ஆனாலும் உன் உடல்ல இருக்கிறனால, நீ நரனா இருக்கனால உனக்குள்ள வந்த இயல்பு வந்துடுச்சு. நீ முன்னாடி என்கிட்ட சொல்லி திருடதான் வந்து நல்லா தெரியும், இப்பவும் அதே தன்மை தான் வர, ஆனாலும் என்கிட்ட எப்படி தெரியுமா நடந்துகிட்ட, நீ ஒரு திருடனா இருக்க, ஆனாலும் எனக்கு புகழ் பாடி இருந்தனாலதான் உனக்கு அந்த நகைகள் எல்லாம் அப்படியும் கையில வந்துடுச்சு. தன்னுடைய கடமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கு துதி பாடனாவே எல்லா ஐஸ்வர்யங்களும், பகவானுடைய அந்த 6 ஐஸ்வர்யம் நமக்கு கிடைக்கும். பகவானே சொல்ற,
அப்ப அந்த திருடன் என்ன பண்ணாரு, நான் உங்களை வந்து நான் வந்து பரிசுத்து பண்ணி பார்த்தேன் உங்களை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த தொழில் கிடையாது, நான் விட்டுட்டேன், அதை விட்டுட்டேன். உனக்கு சதா நேரம் பக்தி கொடுக்கும்போது எனக்கு எதுக்கு அந்த பழக்கம் வரணும் அப்படின்னு. பகவான் என்ன பண்ற, உன் மனதை நான் திருட்டேன் அப்படின்னு. மாறி மாறி 2 பேருமே கட்டி பிடிச்சிக்கிறாங்க, பகவானும் திருடனும். இதுல நம்ம என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, எப்படிப்பட்ட ஜீவராசியா இருந்தாலும் சரி, பகவான் கிட்ட நம்ம இப்போ அவரை வந்து துதி பாடணும்னு வச்சுங்களேன், அவருடைய அரிநாமத்தை சொன்னாவே போதும், எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். நம்ம செய்யல, அவருக்கு நம்ம செய்யல கம்ப்ளீட்டா எல்லாமே பகவானுக்கு நாம அர்ப்பணம் பண்ணணும், எதிர்பார்க்காம அர்ப்பணம் பண்ணணும் பகவானுக்கு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா ராமானுஜரை பத்தி இப்ப சொல்லலாம். ராமானுஜ ஆச்சாரியார் வர அந்த கிராமத்துக்குள்ள வந்துட்டு இருக்காரு. அப்போ ஒரு ஒரு சாதாரண ஒரு ஒரு ஆத்மா என்ன பண்ணுது, பகவத்கீதையை பாராயணம் பண்ணிட்டு இருக்கு. ஒரு ஆள் பாராயணம் பண்ணிட்டு இருக்கார். அப்போ ராமானுஜர் காதுல கேட்கிறாரு. கேட்ட உடனே அவகிட்ட போறாரு. என்னப்பா ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்கான் அந்த பையன். சரி கிட்ட போய் பாக்குறாரு. பார்த்துட்டு ஆனா புக்க வந்து அந்த பகவத்கீதைன்ற புக்க தலைகீழ வச்சு படிச்சுட்டு இருக்காரு. தலைகீழ வச்சுட்டு இருக்காரு கையில. படிச்சு பிடிச்சு தலைகீழ வச்சுட்டு இருக்காரு. அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்ப கூட இருக்கிறவங்க ராமானுஜர் ஆச்சாரியோட கூட இருக்கவங்க எல்லாம் ரொம்ப ஏளனமா பாக்குறாங்க அவரை. அவரு கீதைய பாராயணம் பண்ணாரு, ஆனா தலைகீழ வச்சு படிச்சா மாதிரி இருக்கு, தலைகீழ வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி. அப்போ உடனே என்ன பண்றாங்க, எல்லாருமே ஏளனம் பண்றாங்க, யாரா அந்த பக்தனை. ஆனா ராமானுஜர் வந்து கிட்ட போயிட்டு, ரொம்ப அழகா நீ பாராயணம் பண்ணடா, ரொம்ப அழகா பண்ணடா, உன்ன மாதிரி பக்தர்கள் இருக்காங்க இல்லையா, அது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாரு. சொல்லிட்ட உடனே பகவான், அப்போ மத்தவங்க கேட்கறாங்க, அந்தனர்லாம் கேட்கறாங்க, அவன் புக்கு தலைகளை வச்சுருக்கான், அந்த புக்கு எப்படி படிக்கணும்னு தெரியல, ஆனா ஏதோ பாராயணம் பண்ணிட்டான் அப்படின்னு. அப்போ உடனே ராமானுஜர் கேட்கிறார் அந்த பக்தரை, பகவத்கீதையில உனக்கு என்ன புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு கேட்கிறார். அது இல்லாம கண்கள் வந்து அப்படியே நீரா வந்துட்டு இருக்கு, உனக்கு என்ன புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு. அப்போ உடனே அவர் சொல்றாரு, இல்ல என் கண்ணுல தண்ணி வந்து எனக்கே தெரியல, ஆனா எனக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்கு அப்படின்னு. என்ன ஆதங்கம் அப்படின்னு. பகவான் முழு கடவுள், அவரு ஆதி அந்தமா இருக்கிறவரு, அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டினார் இல்லையா, அது எவ்வளவு பெரிய விஷயம் அது இல்லைங்களா. ஒரு தேர் ஓட்டினா எப்படி இருப்பான்னு பாத்தீங்கன்னா, பின்னாடி இருந்து அம்பு வச்சு குத்துவாங்க, காலால உதைப்பாங்க, ரைட் சைட்ல போனா ரைட் சைட்ல போ, லெப்ட் சைட்ல போனா லெப்ட் சைட்ல போ. அப்புறம் அந்த அந்த வார் நடக்கிற போது, யுத்தம் பண்ணும் போது ஒரே ஐயோ அம்மா குத்துன்னு சத்தம் போடுவாங்க, ஒரே சத்தமா தான் இருக்கும். அப்போ அந்த தேர் ஓட்டிக்கு காது கேட்காது. அப்போ தேர்ல உட்கார்ந்துருக்கவன் என்ன சொல்லுவான், வலது பக்கம் போ, இடது பக்கம் போ, நேரா போன்னு சொல்லாலும் காது கேட்காது. அதுக்கு எப்படின்னா கூட கையில இருக்கிற அம்பு எடுத்து குத்துவாங்க, கத்தி முனைய வச்சு குத்துவாங்க, முதுகுல பின்னாடி குத்துவாங்க. வலது பக்கம்னா வலது பக்கம் குத்துவாங்க, இடது பக்கம்னா இடது பக்கம், நேரா பக்கம் நடுமுதுல குத்துவாங்க, காலில ஒதிப்பாங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் அடிபட்டு குத்து வாங்கி அவரு இந்த மாதிரி ஒரு செயல்படணுமா, யாருக்காக செய்யறார்? அதர்மம் அதிகமாயிடுச்சு, தர்மத்தை காக்கணும். அதுக்காக ஒரு நரன் கிட்ட அவர் வந்து ஒரு தேரோட்டியா செயல்பட்டாரு. அதை நினைக்கும் போது எனக்கு கண்ணுல இருந்து தனியா வருது. அப்போ உடனே ராமானுஜர் சொல்றாரு, நீதாண்டா பகவத் பக்தன்டா, கீதையை நீதாண்டா நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருக்க. நீ பாராயணம் பண்ணப்போ கூட சரி சின்ன சின்ன மிஸ்டேக் எல்லாம் வந்து பார்த்தேன், ஆனா கீதையோட சாரம்சத்தை நீ புரிஞ்சுத பத்தினா நீதாண்டா பக்தன் சொல்லிட்டு ராமானுஜர் அவர் காலில் விழுந்து ஆத்ம நிர்வாணம் அடையல. கீதையை படிக்கிறது இல்ல, பாராயணம் பண்றது இல்ல, தப்பா படிச்சாலும் பரவாயில்ல, அதோட உள் கருத்தை நாம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா, பகவானுடைய லீலையை புரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அதுதான் இம்பார்ட்டன்ட். அவன் தான் தூய பக்தன். அவருக்காக கலங்குறான் பாரு, அவர் கடமையை அவர் சரிவர பண்றாரு. நம்ம கடமையை நாம சரிவர பண்றோமா? நம்ம கடமை என்ன? பகவானுக்கு பக்தி கொடுக்குறது, முழு நேரம் அவருக்கு தொண்டு பண்றது, அதானே நமக்கு இல்லைங்களா. அதை விட பெரிய விஷயம் நமக்கு என்ன இருக்கு இல்லைங்களா. முழு நேரம் பகவானுக்கு பக்தி விடணும். அதான் சொல்றது பாருங்க, சிறந்த ஆன்மீகம் பரமபுருஷ பகவானின் செய்களை இவ்வாறு விரிவாக்குறான். ஆனால் தூய பக்தர்கள் அந்த அம்சங்களை விட
அதிக பெருமை வாய்ந்த விஷயங்களை பகவானால் காணும் தகுதி உடையது. இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, அடுத்த பதம் என்ன சொல்றது பாப்போமா? 45 மாதாஜி, யாராவது படிக்கிறீங்களா? நான் படிக்கவா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. படிங்க படிங்க படிங்க. தாஸ்ய கர்மணி ஜன்மாதௌ பரஸ்யானு வீதியதே கர்த்ருத்வா பிரதிசே தார்தம் மயாயா ரோபிதம் ஹீதத். மொழிபெயர்ப்பு: ஜட உலகின் படைப்பு மற்றும் அழிவு என்னும் விஷயங்களில் பகவானின் நேரடியான மேற்பார்வை இல்லை. ஜட இயற்கை தான் சிருஷ்டிகர்த்தா எனும் கருத்தை மறுப்பதற்காகவே பகவானின் நேரடியான ஈடுபாட்டை பற்றி வேதங்களில் விவரிக்கப்பட்டுள்ளன. பொருளுரை: ஜட உலகின் படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் ஆகியவற்றை விளக்கும் வேதவாக்கு பின்வருமாறு: யதோவரா இமானி பூதானி ஜாயந்தே ஏன ஜாதானி ஜீவந்தி யத் பிரயந்தி அபிசம்விசந்தி. அதாவது அனைத்தும் பிரம்மத்தாலேயே படைக்கப்படுகிறது, படைக்கப்பட்ட பின் அனைத்தும் பிரம்மத்தாலேயே காக்கப்படுகிறது, மேலும் அழிக்கப்பட்ட பின் அனைத்தும் பிரம்மத்தாலேயே பாதுகாக்கப்படுகிறது. பிரம்மம், பரமாத்மா மற்றும் பகவான் ஆகியோரை பற்றி எவ்வித அறிவும் இல்லாத பௌதீகவாதிகள் ஜட தோற்றத்திற்கான முடிவான காரணம் ஜட இயற்கையே என்று முடிவு செய்கின்றனர். இக்கருத்தையே நவீன விஞ்ஞானிகளும் கொண்டுள்ளனர். இக்கருத்து எல்லா வேத இலக்கியங்களையும் தவறென நிரூபிக்கப்பட்டுள்ளது. படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் ஆகிய அனைத்திற்கும் பிறப்பிடமாக இருப்பது பிரம்மமே என்று வேதாந்த தத்துவம் குறிப்பிடுகிறது. வேதாந்த தத்துவத்தின் மீது இயற்கையான விளக்கு உரையாக இருக்கும் ஸ்ரீமத் பாகவதம் பின்வருமாறு கூறுகிறது: ஜன்மாதி யஸ்யதோ இன்வயாத் இதரச சார்தேச அதிக்ஞாக ஸ்வராத் இத்யாதி. மந்தமான ஜடப்பொருள் சேர்க்கைக்குரிய ஆற்றலை கொண்ட சக்திதான் என்றாலும் அதற்கு சுயமான இயக்கம் கிடையாது. ஆகவே ஸ்ரீமத் பாகவதம் ஜன்மாதி அஸ்ய எனும் வாக்கியத்திற்கு அபிக்ஷா மற்றும் சவாட் என்னும் சொற்களை உபயோகிக்கிறது, விளக்கம் அளிக்கிறது. அதாவது பரபிரம்மம் மந்தமான ஜடம் அல்ல, அவர் பரம உணர்வாக இருப்பவரும் சுதந்திரமானவரும் ஆவார் என்பது இவற்றின் பொருளாகும். எனவே ஜட உலகின் படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் ஆகியவற்றிற்கு மந்தமான ஜடப்பொருள் மூல காரணமாக இருக்க முடியாது. படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தலுக்கு ஜட இயற்கையே காரணம் என்று மேலிருந்த வாரியாக காணப்படுகிறது. ஆனால் முழுமுதற் கடவுளால் தான் இந்த ஜட இயற்கை படைக்கும் நோக்கத்திற்கு இயக்கப்படுகிறது. படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் ஆகிய அனைத்திற்கும் அவரே பின்னணியாக இருக்கிறார். இது பகவத்கீதையில் 9.10 உறுதி செய்யப்பட்டுள்ளது. மயாத் அக்ஷேன பிரகிருதிஹ சூயதே சா சராசரம் கேது நானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்ததே. ஜட இயற்கை பகவானுடைய சக்திகளின் ஒன்றாகும். அதனால் பகவானுடைய உத்தரவின் கீழ் செயற்பட முடியும். அத்யக்ஷேனா ஒரு தந்தை தாயோடு இணைகிறார். அப்போது தாயால் ஒரு குழந்தையை கருத்தரிக்க செய்ய முடிகிறது என்பதை போலவே பகவான் தமது உன்னதமான பார்வையை ஜட இயற்கையின் மீது வீசுகிறார். அதன் பிறகுதான் ஜட இயற்கையால் செயற்பட முடிகிறது. தாய்தான் குழந்தையை பெறுகிறார் என்று ஒரு பாமரனுக்கு காணப்பட்டாலும் தந்தைதான் குழந்தைக்கு பிறப்பை அளிக்கிறார் என்பதை அனுபவமுள்ள மனிதன் அறிகிறான். ஆகவே பரம தந்தையாய் ஜட இயற்கையுடன் இணைந்த பின் அசையும் மற்றும் அசையாத தோற்றங்களை ஜட இயற்கை உற்பத்தி செய்கிறது. ஜட இயற்கையால் சுதந்திரமாக இதை செய்ய முடியாது. படைத்தல் மற்றும் காத்தல் முதலியவைகளுக்கு ஜட இயற்கையே காரணம் என்னும் கருத்து ஆட்டின் கழுத்திலுள்ள முளைக்காம்பு தத்துவம் என்று அழைக்கப்படுகிறது. அஜாகலஸ்தான நியாயா எனப்படும் இவ்விஷயம் சைதன்ய சரிதாமிரத்தை இயற்றியவரான ஸ்ரீல கிருஷ்ணதாச கவிதாச கோஸ்வாமியால் பின்வருமாறு விளக்கப்படுகிறது. இவ்விளக்கம் தவத்திரு ஸ்ரீமத் பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி மகாராஜரால் கொடுக்கப்பட்டதாகும். ஜட இயற்கை ஜடத்திற்குரிய காரணம் எனும் முறையில் பிராதானாம் எனும் திறமைமிக்க காரணம் எனும் முறையில் மாயா என்றும் அறியப்படுகிறது. ஆனால் அது மந்தமான ஜடப்பொருளாக இருப்பதால் அது படைப்பின் ஆதியான காரணம் அல்ல. கவிராஜ கோஸ்வாமி பின்வருமாறு கூறுகிறார்:
अतएव कृष्णमूल जगत कारण प्रकृति कारण ऐसे अजाकलस्थान சைதன்ய சரிதாமரம் ஆதி லீலை 5.61. கிருஷ்ணரின் விரிவாங்கமாகிய காரணோதவ சுவாயி விஷ்ணு ஜடத்தை இயக்குவதற்கு அதன் மீது மின்சக்தியை பாய்ச்சுகிறார். பின் சக்தியை பாய்ச்சும் உதாரணம் மிகவும் பொருத்தமானதாகும். ஓர் இரும்பு துண்டு நிச்சயமாக நெருப்பல்ல, ஆனால் அந்த இரும்பு பழுக்க காய்ச்சப்படும் பொழுது நெருப்பில் தன்மையை ஏற்கிறது. ஜட இருப்பு துண்டுடன் ஒப்பிடப்படுகிறது. விஷ்ணுவின் பார்வையால் அது மின்சக்தி பாய்ச்சப்பட்டதாக மாறுகிறது அல்லது பழுக்க காய்ச்சியதாக செய்யப்படுகிறது. சக்தியை பாய்ச்சும் இம்முறையால் தான் ஜடசக்தி பற்பல செயல் விளைவுகளில் காட்சியளிக்கிறது. ஆகவே மந்தமான ஜடப்பொருள் பிரபஞ்ச தோற்றத்தில் முக்கிய காரணமா அல்லது பௌதீக காரணமோ அல்ல. ஸ்ரீல கபிலதேவர் கூறியுள்ளார், யதோல் முகோத் புலிங்க தாமாத் வாபிஸ்வா சம்பவாத் ஆதி ஆத்மத்வேனாபி மதாத் அதர்கனீக பிரதக் உள்முகாத். பாகவதம் 3.28.40. மூல நெருப்பு, அதன் தீச்சுடர், அதன் தீப்பொறிகள் மற்றும் அதன் புகை ஆகிய அனைத்தும் ஒன்றே. ஏனெனில் நெருப்பு இன்னும் நெருப்பாகவே உள்ளது. ஆயினும் அது தீச்சுடரிலிருந்து ஹரே கிருஷ்ணா பிரபுஜி திருப்பிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா வேறுபட்டுள்ளது. தீச்சுடர் தீப்பொறிகளிலிருந்து வேறுபட்டதாகும். மேலும் தீப்பொறிகள் புகையிலிருந்து வேறுபட்டவையாகும். தீச்சுடர், தீப்பொறிகள் மற்றும் புகை ஆகிய இவை ஒவ்வொன்றிலும் நெருப்பின் ஒத்த தன்மை இருந்தாலும் அவை வெவ்வேறு நிலைகளில் வேறுபட்டவையாக அமைந்துள்ளன. பிரபஞ்ச தோற்றம் புகையுடன் ஒப்பிடப்படுகிறது. ஏனெனில் புகை ஆகாயத்தில் செல்லும் பொழுது பல்வேறு வடிவங்களில் காணப்படுகிறது. தீப்பொறிகள் ஜீவராசிகளோடு ஒப்பிடப்படுகின்றன. தீச்சுடர்கள் ஜடை இயற்கையோடு பிரதான ஒப்பிடப்படுகிறது. மூல நெருப்பின் குணத்தினால் சக்தி அளிக்கப்படுவதால் அவற்றின் ஒவ்வொன்றும் சக்தி வாய்ந்தவை என்பதை ஒருவன் அறிய வேண்டும். எனவே ஜட இயற்கை, பிரபஞ்ச தோற்றம் மற்றும் ஜீவராசிகள் ஆகிய அனைத்தும் பகவானின் நெருப்பு வெவ்வேறு சக்திகளாகும். எனவே ஜட இயற்கை பிரபஞ்ச தோற்றத்தின் மூல காரணமாக பிரகிருதியாக அல்லது சாங்கிய தத்துவத்திற்கான படைப்புக்குரிய காரணமாக ஏற்பவர்கள் சரியான முடிவை எடுக்கவில்லை. பகவானின் உதவியில்லாத சுதந்திரமான இருப்பு ஜட இயற்கைக்கு கிடையாது. ஆகவே சர்வ காரணங்களுக்கும் காரணமானவர் பகவான் அல்ல என்று அவரை அலட்சியப்படுத்துவது ஒரு ஆட்டின் கழுத்திலுள்ள காம்புகளின் பால் கறக்க முயல்வதற்கு ஒப்பாகும். அஜாகலஸ்தான நியாயா. ஆட்டின் கழுத்திலுள்ள காம்புகள் பாலுக்குரிய உற்பத்தி ஸ்தானங்கள் போல காணப்படக்கூடும். ஆனால் அத்தகைய காம்பிலிருந்து பாலை பெற முயல்வது முட்டாள்தனமாகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதா. அழகா படிச்சீங்க. பெரிய பர்பஸ் தான் அது. ஆமாங்க. வரும்போது இன்னொரு ஷேர் பண்ணுங்க. சரிங்க பிரபுஜி. சரிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா 45வது பதம், ஜட உலகின் படைப்பு மற்றும் அழிவு என்னும் விஷயங்களில் பகவான் நேரடியான மேற்பார்வை இல்லை. ஜட இயற்கையின் சிருஷ்டிகர்த்தாவும் எனும் கருத்தை மறுப்பதற்காக பகவான் நேரடியாக ஈடுபாட்டை பற்றி வேதங்களில் ஏன்னா வந்து காத்தல், அழித்தல், படைத்தல் இது மூணுமே வந்து பகவான் அதுக்குள்ள யாராருக்கு சாராம்சம் கொடுத்திருக்கிறார். விஷ்ணுவுக்கு காக்கிறது, அழிக்கிறது ஐயன், பிரம்மாவுக்கு வந்து படைக்கிறது இந்த தொழிலை கொடுத்துருக்காரு. அதை அவங்க பாத்துக்கிறாங்க. பகவான் மேற்பார்வை இருக்காரு, அவ்வளவுதான். அதுக்கு அவரு கர்த்தா கிடையாது, பார்த்துட்டு இருக்காரு, அவ்வளவுதான். அந்த செயல்பாடு அவங்க பாத்துக்கிறாங்க. இதுல இந்த இடத்துல வந்து சில பிரபுபாதா இந்த விஷயத்துல ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. பாத்தீங்கன்னா 9வது அத்தியாயத்துல 10வது பதத்துல விளக்கம் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு பாத்தீங்கன்னா, ராஜ வித்யா ராஜ குருயோகத்துல ஸ்ரீமத் பகவத்கீதையில விளக்கம் கொடுக்குறாரு. அதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அந்த ஸ்லோகத்துல, எனது சக்தியில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாவற்றை எல்லாம் உண்டாக்குறது. இதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது. எனக்கு 4வது அத்தியாயத்துல உன்னத ஞானத்துல ஸ்ரீமத் பகவத்கீதையிலையும் சில பிரபுபாதா விளக்கம் கொடுக்கிறார். அதே மாதிரி பகவான் வந்து அந்த அத்தியாயத்துல இந்த கீதையை வந்து நான் எப்போ உபதேசம் பண்ணுன்றதையும் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார் இல்லைங்களா. சூரிய பகவானுக்கு 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நான் உபதேசம் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
ஆனா அதுலயே வந்து நரனா இருக்கிற அர்ஜுனன் என்ன சொல்றான், அது எப்படி சாத்தியப்படும், நீ நானும் சமகாலத்துல பிறந்தவங்க இல்லையா, நீ எப்படி சொல்லியிருப்ப அப்படின்ற. ஆனா பொறாமை இல்ல, நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் விளக்குறார், கேள்வி கேட்கிறார். கேள்வி கேட்கறது ரொம்ப உத்தமமான செயல். அப்பதான் ஞானம் பகிரப்படும். ரொம்ப அழகா கேள்வி கேட்கிறார். அந்த கேள்விக்கான பதிலையும் பகவான் கொடுக்கிறார் அந்த அத்தியாயத்துல. அப்போ பிரம்மாவை பத்தி கொடுக்கிறார். பிரம்மாவை பத்தி சொல்றார், அவருடைய லைஃப் என்ன அப்படின்னு சொல்றார். அவருடைய விளக்கம் பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். அது சீல பிரபுபாதா நம்ம ஆச்சாரிகள் அது ரொம்ப விளக்கமா கொடுக்குறாங்க. இந்த கலியுகத்தோட லைஃப் என்ன, இந்த 4 யுகங்களோட லைஃப் என்ன, பகவானுடைய பிரம்மாவுடைய லைஃப் என்ன அப்படின்னு அதை கொடுக்குறாங்க. நீங்க என்ன மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்க அந்த 4வது அத்தியாயத்துல உன்னத ஞானத்துல பகவான் சொன்னார் இல்லையா, சில பிரபுபாதாவும் அதை விளக்கம் கொடுத்தார். யாராவது சொல்ல முடியுமா பிரம்மாக்கு என்ன லைஃப், ஒரு நாளுக்கு என்ன பிரம்மாக்கு நம்ம சொல்லுவோம், ஒரு நாள்னா பிரம்மா என்ன, பகல் பொழுது என்ன, இரவு பொழுது என்ன, அந்த ஒரு நாளுக்குள்ள எத்தனை சுயற்சி இருக்கு, கலியுகத்தோட லைஃப் என்ன, சதுர்யுகம் அதாவது சதுர்யுகம். பிரபுஜி நமக்கு 6 மாசம் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பகல், அவங்களுக்கு பகல். ஒரு 6 மாசங்கிறது அவங்களுக்கு நம்மளுடைய ஒரு இரவு, அவங்களுக்கு 6 மாசம் இரவு. அப்படி யாருக்கு? பிரம்மாவுக்கு. இல்ல, தவறு மாதாஜி. பிரபுஜி 6 மாசம் வந்து நம்மளுக்கு வந்து 6 மாசங்கிறது அவங்களுக்கு ஒரு இரவு ஒரு பகல். நமக்கு 6 மாசம் பகல், அவங்களுக்கு ஒரு பகல். நமக்கு 6 மாசம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு இரவு. அப்படி ஒரு இரவு. யாருக்கு? பிரம்மாவுக்கா தேவருக்கா? தேவர்களுக்கு, பிரம்மாக்கு, எல்லாருக்கும். பிரம்மா கிடையாது, பிரம்மா யுகம் வேற. அங்கதான் அங்க குழப்பம் ஆகக்கூடாது. இது வந்து பாத்தீங்கன்னா அதுதான் நம்ம திரும்ப ஒரு சரி, அது ஒரு பக்கம், நீங்க சொன்னது ஒரு பக்கம் ஏத்துக்கலாம், இருக்கட்டும். இப்ப நம்ம அடிப்படை வருவோம். இப்ப கலியுகத்தோட லைஃப் என்ன? கலியுகத்தோட லைஃப் 4,32,000. எவ்வளவு? 4,32,000 ஆண்டு. 4,32,000 வருடங்கள் கலியுகம் இல்லைங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா அது அப்படியே நம்ம பெருக்க ஆட் பண்ணிட்டே போனோம். திருப்பி 4,32,000 ஆட் பண்ணினா ராத யுகம் வரும், அப்புறம் மத்த யுகம், அப்புறம் சத்திய யுகம். இந்த 4 யுகங்களும் சேர்த்தாவே நமக்கு எவ்வளவு சொல்றது பாருங்களா? 17,4,17,000 இவர் வந்து பாத்தீங்கன்னா இது சத்தியுகத்துல வரும். இந்த 4மே சேர்த்துக்கின்னா 43,23,000 வருடங்கள் வரும். இந்த ஒரு சதுர்யுகம் சொல்றோம், ஒரு மகா யுகம் சொல்றோம் இல்லைங்களா, ஒரு திவ்ய யுகம் சொல்றோம். அப்போ இந்த 4 யுகங்களுமே வந்து ஒரு சுயற்சின்னு சொல்லும் போதே வந்து பாத்தீங்கன்னா 43,23,000 வருடங்கள் வருது. இது ஒரு திவ்ய யுகம். 71 திவ்ய யுகம் சேர்ந்ததுதான் ஒரு மன்வேந்திரம். 71 திவ்ய யுகம் சேர்ந்ததுதான் ஒரு மன்வேந்திரம். 14 மன்வேந்திரம் சேர்ந்ததுதான் ஒரு கல்பம். அப்போ பகவான் பிரம்மாவுடைய ஒரு பகல் பொழுதுதான் ஒரு கல்பம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? எங்க தேவர்கள் வராங்க? இப்போ பிரம்மாவுடைய லைஃப் நாம தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு கல்பன்றதே வந்து பாத்தீங்கன்னா 1000 சுயற்சி, இந்த கலியுகத்தோட சுயற்சி 1000 சுயற்சி சேர்ந்ததுதான் பகவானுடைய ஒரு பகல் பொழுது. இது ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அழகா பகவான் நமக்கு உபதேசம் பண்ணியிருக்கிறார். நம்ம சீல பிரபுபாதா ஸ்ரீமத் பாகவத்துல 8வது காண்டத்திலையும் 11வது காண்டத்திலையும் ரொம்ப அழகா நமக்கு விளக்கும். நீங்க அந்த காண்டத்தெல்லாம் படிக்கும் போதுதான் உங்களுக்கு விவரம். நமக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சிம்பிளா சொல்ல போனோம் பாத்தீங்களா, ஒரு மனுஷன் ஒரு சிட்டிக்கு போற டைம் இருக்கு பாத்தீங்களா, ஒரு சிட்டிக்கு போடுறாங்க 1 நிமிடம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி பிரம்மா ஒரு சிட்டிக்கு போற நேரம் தான் வந்து நமக்கு 1,00,000 ஆண்டுகள். பிரம்மாவுடைய 1 நிமிடம் தான் நம்மளுடைய பூலோகத்துடைய 1,00,000 ஆண்டுகள். அதை புரிஞ்சுக்கிட்டா போதும். பிரம்மா வேற, தேவர் வேற. பிரம்மாவுடைய புதல்வர்கள் தான் வந்து இந்த 7, அவரால் படைக்கப்பட்டவன் தான் இந்த 7 பிரஜாபதிகள், மகரிஷிகள், விஸ்வாமித்திரர், பரத்வாஜர், இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, பிருகு, அகத்தியர், இவங்கெல்லாம் இந்த 7 பேருமே
இந்த 7 பேரோட பிள்ளைகள் தான் வந்து பாத்தீங்கன்னா தேவர்கள். அதுல கசிப முனிவரோட பிள்ளைகள் தான் வந்து பாத்தீங்கன்னா தேவர்களும் அசுரர்களும். கசிப முனிவரோட பிள்ளைகள் தான் வந்து தேவர்களும் அசுரர்களும். அங்கதான் வராங்க இவங்க எல்லாருமே. அப்போ மனுக்கள் இருக்காங்க இல்லையா? இப்ப நம்ம 6 மனுக்கள் தாண்டி 7வது மனுக்கள் இப்போ இந்த நம்ம நடந்துட்டு இருக்கு. இப்ப பிராமணர் எல்லாம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா 7வது மனுக்கள் பெருமையை சொல்லிதான் பண்ணுவாங்க. 6 மனுக்களோட ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்கும் போது அந்த ஒரு ஸ்லோகமே இருக்கு, ரொம்ப அற்புதமா சொல்லுவாங்க. அந்த 7வது மனுக்களை அவங்களை திருப்திப்படுத்துவார். அந்த மனுக்களை 2வது மனுக்கள்ல வரவர் தான் வந்து பாத்தீங்கன்னா துருவ மகாராஜா வர. இந்த மாதிரி ஒரு மனுக்கள்ல ஒரு பரம்பரா இருக்கு. அது ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த 14 மனுக்களோட லைஃப படிச்சீங்கன்னா அவ்வளவு நிறைய சாராம்சம். ஒரு ஃபர்ஸ்ட் மனுக்களோட விஷயங்கள் படிச்சினாவே போதும். அவருக்கு எத்தனை பிள்ளைகள், எத்தனை பேர் இருக்காங்க, அதுல யாரு மனுவா வராங்க, 2வது மனுக்கள் யாரு வராங்க அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்கும். அதெல்லாம் படிக்கும். அது மாதிரி இருக்கும்போது பிரம்மா ஒரு சிட்டிக்கு போற நேரம் தான் நம்மளுக்கு 1,00,000 ஆண்டுகள். இதே பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்கு. இப்ப தேவர்கள் ஒரு சிட்டிக்கு போற நேரம் தான் நம்முடைய லைஃப். தேவர்கள் ஒரு சிட்டிக்கு போடுறாங்கல்ல, ஒரு நொடி இந்த சிட்டிக்கு போடுறாங்க கையில விரல்ல பண்றாங்கல்ல, அந்த சவுண்ட் தான் நமக்கு வந்து நம்மளுடைய லைஃப் 120 ஆண்டுகள். அப்ப பிரம்மா ஒரு சிட்டிக்கு போடுற நேரம் தான் ஒரு தேவரோட லைஃபே. தேவரோட லைஃபே வந்து பிரம்மா சிட்டிக்கு போறாருல ஒரு நொடி, டக்குன்னு சொல்ற அந்த நொடி தான் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைஃபே இவங்களுக்கு தேவர்களுக்கு. ஆனா பகவானுடைய நாசிலிருந்து வர காற்று வருது பாத்தீங்களா, அந்த காற்று வர நேரம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் பிரம்மாவுடைய லைஃப். நாமெல்லாம் எங்க இருக்கிறோம் பாருங்க. நாமெல்லாம் ரொம்ப ஒண்ணுமே கிடையாது. ஆனா நாம என்ன பண்றோம், பகவான் நமக்கு அந்த வேதங்களை படிச்சு சாஸ்திரங்களை படிச்சு அதை உணர்ந்த பிறகு நான் தான் ஓடிட்டு இருக்கோம். நாமெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு கடல்ல போட்ட கல்லு மாதிரிதான் நாம, ஒரு கடுகு மாதிரிதான் நம்ம, அந்த சைஸ் தான் நாம எல்லாம். எதுக்கு இது சொல்ல வரும்னு பாத்தீங்கன்னா, இந்த பதத்திலேயே சில பிரபுபாத ஒரு விளக்கம் கொடுக்கிறார். பூமி எப்படி படைக்கப்பட்டது, யாரால படைக்கப்பட்டது, இந்த மனுஷங்க எல்லாரும் எப்படியால படைக்கப்பட்டாங்கன்றத இதுல 4வது அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதே 9வது அத்தியாயத்துல ராஜ வித்யா ராஜ குபியோகத்திலையும் என்னுடைய பக்தன் எப்படி இருப்பான்றதையும் ரொம்ப அழகா அதுல கொடுக்குறாரு. இந்த ஜட இயற்கையை எப்படி அவன் பயன்படுத்தணும், இந்த இயற்கையை எப்படி பயன்படுத்தணும், இயற்கையை நாம எல்லாருமே பயன்படுத்தணும். இயற்கையை பயன்படுத்தாம யாருமே ஜீவிக்க முடியாது. நம்ம காற்று இருந்தாதானே நம்ம ஜீவிக்க முடியும், தண்ணி இருந்தானே நம்ம ஆகாரம் இருந்தாதானே நம்ம ஜீவிக்க முடியும், சரிங்களா? அந்த இயற்கை வேணும். ஆனா இந்த இயற்கையை யூஸ் பண்ணும் போது நம்ம காலையில எதுக்கு சந்தியாவந்தனம் பண்றோம்? ஒரு பிராமண கோலடிஸ்ல உள்ள வைஷ்ணவன் ஒரு பகவானுடைய பக்தன் ஏன் சந்தியாவந்தனம் பண்றான்? சூரிய பகவானுக்கு ஏன் காயத்ரி மந்திரம் ஏன் சொல்றான்? அந்த தேவர்கள் அவங்களால நமக்கு இந்த இயற்கை அவங்கதான் பராமரிப்பார்கள். இயற்கை பராமரிக்கிறது யாரு? அவரு தான் தேவர்கள். அவங்களுக்கு நாம நமஸ்காரம் கொடுக்கணும். பகவானுக்கு நிவேதனம் பண்ணிட்டு நம்ம அந்த பிரசாதத்தை எடுக்கும் போது என்ன பண்றோம், திரும்பவும் நம்ம தேவர்களுக்கும் இந்த வர்ணத்துல உள்ள சத்திரிய சூத்திர வைசிய இந்த பிராமண எல்லாருக்கும் ஒரு நன்றி தெரிவிக்கிறோம். தேவர்களுக்கு நன்றி சொல்றோம். எல்லாருக்கும் நன்றி சொல்லிதான் இந்த பிரசாதத்தை நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா அவங்களால எல்லாரும் சேர்ந்து உழைச்சு இந்த உணவு அவங்க மூலியமா நமக்கு கிடைச்ச உணவு பகவானுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி நம்ம இந்த உணவு, இது சாஸ்திரம் இல்லைங்களா? அந்த இயற்கையை சார்ந்து இருக்கணும். எப்படி இருக்கணும்? இந்த உடலும் பௌதிகமான உடல் தான். இந்த உடலை புனிதம் அடையணும்னா ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் தான். பகவானுடைய நம்ம ஜபத்தை படிக்க படிக்க இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேஜ், ஒரு ஒளி வர ஆரம்பிச்சிடும். இந்த உடலே வந்து தெய்வீகமான உடல் ஆயிடும். அப்ப பகவான் உள்ள உட்கார்ந்துட்டு இருக்காரு, உட்கார்ந்துகிட்டு எல்லாத்தையும் பார்த்துதான் இருக்கிறார். அவருடைய இருப்பிடம் எப்படி இருக்கணும் பாருங்க, சுத்தமா சுத்த சத்துவத்துல இருந்தாதான் அந்த இருப்பிடம் சுத்தமா இருக்கும். பகவானும் ரொம்ப ஆனந்தமா இருப்பார் இல்லைங்களா? அப்போ நாம வந்து வெளிப்புற பண்புகள் உள்புற பண்புகள் எப்படி ஜபம் பண்ணணும், எப்படி நாம நடந்துக்கணும், இந்த பகவத்கீதை ஒரு அத்தியாயமும் நம்ம விளக்கி இருக்குங்க. அப்ப அந்த இயற்கையை நம்ம எப்படி சார்ந்து இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, இதுல 3வது கந்தத்துல 28வது அத்தியாயத்துல 40வது பதத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கு. சுடர்விடும் நெருப்பு சுடர்களில் வேறுபட்டது, தீப்பொறியிலிருந்து வேறுபட்டது, புகையிலிருந்து வேறுபட்டது, இருப்பினும் அவை அனைத்துமே
ஒரே சுடர்விடும் மரத்தில் பிறப்பதால் நெருங்கிய தொடர்புடையது. ஒரு விளக்கம். அந்த பதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விளக்கம். இப்போ தயிர், பால் இருக்கு. பால் இருந்துதான் தயிரே எடுக்கிறோம், வெண்ணெயும் எடுக்கிறோம், பன்னீரும் எடுக்கிறோம். எல்லாமே அதுதான் வருது. ஒன்னொன்னும் ஒரு ஒரு குண அதிசயம் இருக்கு. ஆனா எல்லாமே ஒன்னதான் வருது. அதே மாதிரி நெருப்பு இருக்கும்போது அது எதால வருது? ஒரு மரக்கட்டை, ஒரு இரும்பு, ஏதாவது ஒரு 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 திடமான ஒரு பொருள் அது நம்ம நெருப்பா அது ஃபயர் பண்ண உடனே அது ஒண்ணு எரியுது. அந்த கட்டைக்கு உள்ள ஒரு பண்பு இருக்கு, அந்த புகைக்கு ஒரு பண்பு இருக்கு, அந்த நெருப்புக்கு ஒரு பண்பு இருக்கு, அந்த வெப்பத்துக்கு ஒரு பண்பு இருக்கு. இந்த வெப்பத்துக்கு ஒரு பண்பு இருக்கு. சரிங்களா? ஆனா வந்தது எல்லாமே எங்க இருந்து வந்தது? அங்கதான். அது போலதான் நாம எல்லாருமே பகவான் கிட்ட இருந்து வந்திருக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு ஒரு பண்புகள் இருக்கும், ஒரு ஒரு மாற்றம் இருக்கும். அந்த மாற்றத்தை ஒன்னா கொண்டு வந்து எங்க இருந்து வந்தோம் நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா அப்ப நம்ம முழு நேரம் பகவானுக்கு பக்தி கொடுக்க ஆரம்பிச்சோம். இந்த தாற்பயம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும் இல்லைங்களா? இதுலயே இன்னொன்னு சொல்றாரு பாருங்க. 18.55 இன்னொன்னு விளக்குறாரு. என்ன விளக்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, போன அத்தியாயத்துல பார்த்த மாதிரிதான் உணவை பத்தி சொல்றாரு. உணவு எப்படி உணவு எடுக்கணும் அப்படின்றதையும் சொல்றாரு. இப்போ நம்ம வீட்டுல அம்மா இருக்காங்க, அம்மாவும் அப்பாவும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அப்ப அம்மா என்ன பண்ணுவாங்க? உணவு செய்யறாங்க. அப்போ கோபமா செய்வாங்க உணவு. ரொம்ப கோபமா வெங்காயம் வெட்டும் போதும், பூண்டை வெட்டும் போதும், கருவேப்பிலை வெட்டும் போதும், ஏதோ ஒண்ணு காய்கறி வெட்டும் போது ஏதோ ஒண்ணு வெட்டுறாங்க. இப்ப வெங்காயம் பூண்டு சாப்பிடுற வீட்லயும் இருக்காங்க, வெங்காயம் பூண்டு சாப்பிடாத வீட்டுக்கு நான் பொதுவா சொன்னேன். நம்ம வெங்காயம் பூண்டு சாப்பிடக்கூடாது, நான் சொல்றேன். ஏதோ ஒரு காய்கறி வெட்டும் போது ஏதாவது நினைச்சு வெட்டுவாங்க கோபத்துல. அப்பா இது மாதிரி பேசிட்டாரு, அம்மா இது மாதிரி பேசிட்டாங்க, இவங்க பேசினாங்க, வெட்டி நாம என்ன பண்றோம்? அதை உணவு பண்றாங்க. உணவு பண்ணி பகவானுக்கு பாராயணம் பண்றாங்க. பாராயணம் பண்ணி நிவேதனம் பண்றாங்க. நிவேதனம் பண்ணா அந்த உணவு பிரசாதமாகுமா? என்னவாகும்? ஆனா பகவான் ஏத்துக்கிறார். அந்த பிரசாதத்தை, அந்த உணவை பகவான் ஏத்துக்கிறார். நமக்கு என்னவா கிடைக்கும் அந்த உணவு? சொல்ல முடியுமா? நமக்கு பாவத்தை சாப்பிடறாப்புலதான் இருக்கும். ஹாப்பியா நம்ம சந்தோஷமா பகவான் வைக்கணும். எதுவும் வச்சாலுமே பகவானுக்கு. இந்த கோபத்தோட வச்சா அந்த கோபம் வந்து நம்மளுக்கு இன்னமே அந்த நம்ம வந்து ரஜோகுணத்தை நம்மளுக்கு இன்னமே ஜாஸ்தி பண்ணிடும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது அந்த வீட்டுல செய்யற மாதாஜி வந்து ஏதோ ஒரு கோபத்துல அந்த பலகாரம், அந்த உணவு செஞ்சிட்டாங்க. ஆனா பகவானுக்கு நிவேதனம் பண்ணிட்டாங்க. நிவேதனம் பண்ண பிறகு அந்த உணவு பகவான் ஏத்துக்கிட்டாரு இல்லையா? ஆனா அது என்னவா கொடுப்பாரு நமக்கு? அதுதான் முக்கியம். நிறைய பேருக்கு அது தெரியணும். எது சொல்ல வரும்னா, அது நமக்கு அதுல உள்ள பாவத்தை போக்குறாரு. அது பிரசாதம் கிடையாது, அதை சுத்தப்படுத்துறாரு. அது பிரசாதம் கிடையாது. ஆனாலும் அவர் என்ன பண்றாரு தெரியுமா? அந்த உள்ளுக்குள்ள ரஜோ குணத்தை எடுக்கிறார் பகவான். ஏன்னா என்னுடைய பக்தன் ஒரு பௌதிகத்துல இருந்துட்டு அதை பண்ணிட்டாரு. அவர் அந்த இடத்துல பண்ணிட்டாரு. இருந்தாலும் அதை சாப்பிடுறவங்க வந்து அந்த கோபம், அந்த அகங்காரம் இருக்கக்கூடாது, ரஜோகுணம் வரக்கூடாதுன்றால அந்த அந்த உணவை அவர் என்ன பண்றாரு? சுத்தப்படுத்துறார். அதே பக்தன் நாளைக்கு சந்தோஷமா பகவானுக்கு கொடுக்குறாருன்னு வச்சுங்களேன். சந்தோஷமா பகவானுக்கு அழகா அந்த காய்கறி கட் பண்ணும் போதும் சரி, அந்த உணவு செய்யும் போதும் சரி, ரொம்ப ஹாப்பியா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரிஹரின்னு சொல்லி பகவான் நாமத்தை சொல்லி அவர் இந்த உணவு செய்யறாருன்னு வச்சுக்கலாம். பகவான் என்ன பண்ண தெரியுங்களா? பிரசாதமா கொடுக்குறாரு நமக்கு. ஆனாலும் அவர் கடமையை அவர் சரிவர பண்ற. என்னுடைய பக்தன் ஏதோ இடத்துல ஸ்லிப் ஆயிட்டார். இந்த இடத்துல நாம பகவானை உணரணும். ஆனா என்ன சொல்றாரு பாருங்க, அந்த இதை வந்து அதை சுத்தப்படுத்துறாரு அந்த உணவை. இருந்தாலும் அவன் செயல் என்ன செயல்? என்னதான் கோபப்பட்டாலும் பக்தன், ஆனா எனக்கு அவன் கொடுக்குறான் இல்லையா? அப்போ என்னுடைய பக்தனுக்கு நான் என்ன செய்யணும்? அந்த கோபத்தை எடுக்கணும். அந்த பிரசாதத்துல வந்து அந்த உணவை வந்து சுத்தப்படுத்தணும் தான் பகவானுடையது. இப்ப நாம ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொன்ன பாத்தீங்கன்னா, இப்போ நம்மலாம் வந்து பகவானுடைய வைஷ்ணவ குவாலிட்டியில இருக்கோம், பகவானுக்கு பக்தனா இருக்கும். அதனால பகவானுக்கு நிவேதனம் பண்ணி நம்ம அந்த பொருளை எடுத்துக்கிறோம், உணவா எடுத்து நம்ம வந்து பிரசாதமா எடுத்துக்கிறோம். இதே நான்வெஜ் சாப்பிட்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பகவானுக்கு இது பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் ஏன் அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ரோட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேரு
ஒரே மனுஷனாதான் சுத்தி இருக்கிறாங்க. எங்க ஒரு கழுதை போதா, எங்க ஒரு குதிரை போதா, எங்கேயாவது ஒரு ஆடு போதா, ஒரு கோழி நடக்குதா, எல்லாம் எங்க இருக்கு? எல்லாம் மனுஷனோட வயிற்றுக்குள்ளதான் கிடக்கும். எல்லாம். ஒரு கோழி எடுத்துங்களேன், ஒரு கோழி வந்து ஒரு அதோட ஆயில் லைஃப பாருங்களேன். குறைஞ்சபட்சம் 2 வருஷங்க, அதிகபட்சம் 4 வருஷம் இல்ல 3 வருஷம். ஒரு கோழியோட வளர்ப்பு அதுதான், அதோட அதோட பரிமாறணும் அதுதான். ஆனா அதை நாம வாழ விடுறது கிடையாது. ஒரே மாசத்திலேயே 45 நாள் ஊசியை போட்டு குத்தி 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 அதை பெருசா ஆக்கி இவ்வளவு கண்டதை சாப்பிட வச்சு அதை உடனே நாம தின்னுறோம். அப்போ அத வாழையோட லைஃப நாம கெடுக்கிறோம். இத மாமிசம் சாப்பிடுறோம், எல்லாருக்கும் புரிஞ்சுக்கணும். அதோட லைஃப நாம குறைச்சிடுறோம், அதோட வாழ்வாதாரத்தை நாம குறைச்சிடுறோம். அப்போ இயற்கையை நாம பாழ்படுத்துறோம் இல்லைங்களா? ஒரு ஆடுனாவே 6 வருஷம் 7 வருஷம் வாழ வேண்டிய ஆடை 6 மாசத்துல கொண்டுறாங்க, ஊசியை போட்டு குத்தி குத்தி கொண்டுறாங்க. அப்ப அதோட வாழ்வாதாரத்தையும் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். அதே மாதிரி மாடுகளையும் சரி, எருமை மாடும் சரி, பசு மாடும் சரி, அதையும் அதே மாதிரி பண்ணிடுறாங்க. இது மாதிரி கழுதை, மாடு, பூனை, பெருசாலி இது எல்லாத்தையும் தின்றாங்களே. தின்னு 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 என்ன ஆகுறாங்க, அந்த உணர்வு நமக்கு வந்துடுச்சு. ஏன்னா அது பிரசாதம் பகவானுக்கு வைக்க முடியாது, அந்த உணவை பகவானுக்கு வைக்க முடியாது. வச்சாலும் அவரை சுத்தப்படுத்தி உணவாதான் கொடுப்பாரு. அதை இப்ப இந்த கோபத்துல வச்சா கூட வைக்க கூடாது, அது அபராதம் சொல்ற ஒரு பேச்சு சொல்ல வரும். அதை தின்றவன் எப்படி இருப்பான் பாருங்க, அந்த புத்தி தான் வரும், அந்த மிருக புத்தி தான் கிடைக்கும். அந்த மிருகத்தோட அந்த ரசோகுணம் தான். நம்ம மிருகம் எல்லாமே ரசோகுணம் தான், மிருகம் எல்லா மிருகங்களும் ரசோகுணம் தான். அந்த குணம் நமக்கு வந்து, அப்ப அந்த குணம் வந்துச்சு நம்ம எப்படி செயல்பாடு பண்ணுவோம் பாருங்க இல்லைங்களா? அப்ப எல்லாமே அனிமலா தான் சுத்தி கிடக்கணும். நம்ம எல்லாம் அனிமல் தான். இந்த கரிமீன் சாப்பிடுறவங்க எல்லாருமே அனிமல் தான். அனிமல் என்ன பண்ணுவோம்? சாப்பிடும், தூங்கும், இனப்பெருக்கம் பண்ணும், சாப்பிடும், தூங்கும், இனப்பெருக்கம் பண்ணும். அதே செயல் தான் மனுஷன் இப்ப பண்ணிட்டு இருக்கான். அதான் ஆடு, மாடு, கோழி எல்லாம் இப்ப ரோட்லயே பார்க்க முடியல. அந்த காலத்துல உள்ள பாருங்களேன், பெரியவங்க சொல்லுவாங்க, தாத்தா பாட்டி எல்லாம் சொல்லுவாங்க, என் ஊர்ல பாத்தீங்கடா 2 மாட்டு வண்டிடா, அப்படியே உட்காந்து அப்படி போனா அப்படியே ஜம்முன்னு போனா என் கிராமத்துல அப்படின்னுவாங்க. கழுதைகளா மேய்ண்டாம், ஆடா மேய்ண்டாம். இப்ப பாரு எங்க மேயுது ஆடு மாடு எல்லாம், எல்லாமே வண்டி கிண்டிமா ஆகி போச்சு. அப்போ நம்மளுடைய இயற்கையை நாம பாழ்படுத்துறோம். அப்ப இயற்கையை பாழ்படுத்தும் போது என்ன ஆகும் பாருங்க, அது எதிர்மறைதான் நமக்கு எல்லாமே விளைவு கொடுக்கும். நமக்கு எல்லா ப்ராப்ளமும் அந்த இயற்கையில தான் நமக்கு கிடைக்குது. அதே இயற்கையை நம்ம பாழ் பண்ணும் போது என்ன ஆகும் பாருங்க, அது நம்ம தொல்லைதான் கொடுக்கும். கொரோனா வரும், சுனாமி வரும், கண்ட நோய்கள் வரும், பிரச்சனைகள் வரும். ஆனா என்ன பண்றோம், பகவான்கிட்ட போய் சொல்றோம், இந்த கலிகாலத்துல இப்படிதான் இருப்பாங்க, அப்படிதான் இருப்பாங்க, இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு. இதுல ஒரு பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல நாரத முனியும் பிரம்மாவும் பேசிக்கிறாங்க. என்ன பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த 3 யுகம் முடியிடுச்சு, இப்ப 4வது யுகம் கலியுகம் வரப்போகுது. இந்த கலியுகத்துல மக்கள் எப்படிலாம் கஷ்டப்பட போறாங்களோ தெரியல. அப்போ நாரத முனி கண்ணுல இருந்து அப்படியே மாலை மாலையா கொட்டு. அவரு பிரம்மா சொல்ல சொல்ல அப்படியே அலறார் பிரம்மா, நாரத முனி அலறார். ஏன்னா நரமாமிசை தின்னுவாங்களாம், நரமாமிசை தின்னுவாங்களாம். அதுல ஒரு ஆச்சாரி ஒண்ணு சொல்றாரு, எனக்கு அந்த அவருடைய சொற்பொழிவு நான் கேட்டேன். இப்போ பாத்தீங்கன்னா கரண்ட் இந்த நாள்ல வந்து தாய்லாந்துல அங்க உள்ள பெண்கள் என்ன பண்றாங்க, கற்பைய வந்து விற்கிறாங்க. எப்ப விற்கிறாங்கன்னா, குழந்தைய விற்கிறதுல கற்பையே விற்கிறாங்க. எப்படி விற்கிறாங்க பாத்தீங்கன்னா, அந்த 6 மாசம் குழந்தையா இருக்கிற போதே இப்ப நடக்குதுங்க, கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, நடக்குது. நான் சொல்ல நம்பல, நான் அப்புறம் பார்த்தா அடிச்சு பார்த்தா வருது. அந்த 6 மாசம் குழந்தையா இருக்கு, அந்த வயிற்றுல இந்த குழந்தைய எடுத்து நரமாமிசம் தின்றாங்க, குழந்தைய சாப்பிடுறாங்க. இப்ப அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அப்போ வந்து பிரம்மா சொல்றார் நாரத முனி கிட்ட, நரமாமிச தின்னுவாங்க அப்படின்னு. அது இப்ப நடக்குது. ஆடு மாடு விடுறது கிடையாது, கோழியை விடுறது கிடையாது, எதுவா இருந்தாலும் அடிச்சு தின்னுறது. அப்போ மனுஷனுக்கு எப்படி இருப்பாங்க பாருங்க, ஒரு நிலையாவே இருக்க முடியாது. ஃபுல்லா ரசம் குணம் தான் கம்ப்ளீட்டா. பிரம்மா இன்னும் நிறைய சொல்றாரு. இன்னொன்னு சொல்றாரு, இப்ப நாம இருக்கிற காலம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்றாரு பிரம்மா. அந்த 5000 வருஷம் வரைக்கும், இப்ப நம்ம வந்து 5000 வருஷம் போயிடுச்சு பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோமா நாம. 4500 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டோமா நாம, கஷ்டப்படுவாங்க.
4500 வருஷத்துக்கு அப்புறமா வந்து பகவான் ஒரு அவதாரம் கொடுப்பார். அதான் ரகசியமான அவதாரம். எது அவதாரம்? பகவான் சைத்தன்யர் அவதாரம். அவர் வந்து இந்த கலிகாலத்துல எப்படி பக்தர்கள் இருக்கணும்ன்றத வகுத்து கொடுப்பார். வகுத்துட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம், பகவானுடைய ஜபத்த நாமம், பகவான் நாமத்தை சொல்லிட்டே இருந்தா போதும், அதுதான் சிறந்ததுன்னு சொல்லிட்டு பிரம்மா சொல்றார் நாரத முனிகிட்ட. இனி வர 10,000 வருஷங்கள், இந்த 5000 வருஷத்துக்கு பின்ன 4000 வருஷத்துக்கு பிறகு வர 10,000 வருஷங்கள் வந்து பொற்காலம்ன்ற அந்த கலிகாலத்தில் நாம இருக்கிற காலம் வந்து பொற்காலம் அப்படின்ற பொற்காலம் தான் சொல்றார். ஆனா அதே பொற்காலம் சொல்லிட்டு நரமாமிசம் தின்றவங்களும் இருப்பாங்கன்ற. மாமிசம் தின்றவங்களுக்கிடையும் பக்தர்கள் பழகப்பட ஸ்நேகம் வச்சுப்பாங்க. இப்போ ஒரு இஸ்லாமிய இருக்கார், ஒரு வேற ஒரு மார்க்கத்துல உள்ளவரும் நாம என்ன பண்ணுவோம், ஃப்ரெண்டா பழகுறோம். ஏன்னா ஒரு சமாதம், அதாவது சமத்துவம் சொல்றாங்க, அதனால அது மாதிரி இருக்கணும். அவங்ககிட்ட பேசினாங்க ரசோகுணம் நமக்கு வரதான் செய்யும், இது வேதம் சொல்லுது. ஆனா இருப்பாங்க. அந்த அந்த ரசோகுணம் வராம இருக்குன்னா எப்படி செயல்படணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய ஹரிநாமம் தான். அதான் அவரு பிரம்மா சொல்றாரு நாரத முனி கிட்ட. இந்த 10,000 வருஷம் பொற்காலம் தான் இந்த கலிகாலத்துல. ஆனாலும் பகவானுடைய பக்தர்கள் ரொம்ப சச்சித்தானந்தமா செயல்படுவாங்க பகவான் நாமத்தை சொல்லி. வேறொரு நரமாமிசம் சாப்பிடுறவங்க, வேற விலங்கு சாப்பிடுறவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட சிநேகமா இருந்தா கூட, நண்பராக இருந்தாலும், தொழில் ரீதியாகவோ ஏதோ ரீதியில நண்பராக இருந்தா கூட சரி, அந்த ரசோகுணம் நமக்கு வரும், அந்த தமோ குணம் நமக்கு வரும். அதனால ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்ல சொல்ல அந்த உணவு எப்படி பகவான் சுத்தப்படுத்துறாரோ, கோபத்துல செஞ்ச உணவு எப்படி பகவான் சுத்தப்படுத்துறாரோ, அதே மாதிரி அந்த ரசோகுணத்தையும் சுத்தப்படுத்துவார் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். இல்லைங்களா? அப்ப நாரத முனி ரொம்ப அழகா வந்து பிரம்மா வந்து நாரத முனிகிட்ட விளக்கம் நிறைய கொடுக்குறாரு. இது இன்னொரு கிளாஸ்ல படிப்போம். ஹரே கிருஷ்ணா. இதோடு நிறுத்திப்போம். 46 நாளைக்கு படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பத்தராய கிருப சிந்துஹேம சபரணான பாவனி விஷ்ணு அல்பமக ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தர்கள். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.